ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்வேஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் லவ்லி ஹோம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சண்டே ஸ்பெஷலாக. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி செட்டிநாட்டு சீரக மீன் குழம்பு எப்படி நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். இப்போ அந்த சிம்பிளான செட்டிநாட்டு சீரக மீன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் ரெண்டையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்லா வெடிச்சிருச்சு கடுகு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இந்த மாதிரி நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். நசுக்கிடுங்க. பூண்டு அதில் போட்டாச்சு. அதே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப்பு அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கேஸை லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஓரளவு நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி, நல்லா ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவு நல்லா வதங்கணும். தக்காளி பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா பெரிய பெரிய சைஸாகவே போட்டுக்கோங்க, குட்டி குட்டியாக போடாதீங்க. அப்போதான் இந்த மீன் குழம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா ரொம்ப குழம்பு வேகும் போது மீனோட சேர்ந்து ரொம்ப தக்காளி இருக்கிறதே தெரியாது. ஓரளவு நல்லா வதங்கட்டும். தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கேஸை எப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய லெமன் என்ன சைஸில் இருக்குமோ அந்த அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் யூஸ்வலாக எவ்வளோ கரைப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்குங்க. இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். உப்பு காரம் நீங்கள் யூஸ்வலாக எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த புளி கரைசல் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போது அது நல்லா பாயில் ஆகணும். இப்போ நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ ஓரளவு நல்லா அது பாயில் ஆகணும். நல்லா ஒரு பாயில் கண்டென்சிக்கு நல்லா வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா பாயில் கண்டென்ஸில் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். நான் வறுக்கல எதுவுமே செய்யலை, அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான சீரகமாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் வாசமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க சீரகத்தூளை. இப்போ லெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா திருப்பி நல்லா பாயில் கண்டென்சி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 kg மீன் எடுத்திருக்கேன், நகர மீன். நீங்கள் இந்த மீன் தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த மீன்னாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதே கண்டென்ட்டில் நீங்கள் ஜாஸ்தி நிறையா பண்ணுறீங்க அப்படின்னா நான் போட்ட ஸ்பைசஸ் எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் சீரகத்தை மட்டும் அப்படியே ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க மீனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மீன் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணியாச்சு.
நல்லா இது கொஞ்சம் நல்லா பாயில் கண்டென்சிக்கு வரட்டும். நல்லா ஓரளவு நல்லா மீன் குக் ஆகணும். நம்ம எடுத்து திருப்பி க்ளோஸ் பண்ணிடலாம். பாத்தீங்கன்னா நல்லா மீன் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்ல எண்ணெய் நல்லா தனியா பிரிஞ்சு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நமக்கு மீன் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி அப்படியே நீங்க ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அவ்வளோதான், நம்ம செட்டிநாட்டு சீரக மீன் குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லவ்லி ஹோமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து நான் போட போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னொரு பிளாக்ல இன்னொரு ரெசிபியோட சந்திக்கிறேன். பாய்.